வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 7,000 10,000 இபி பில் கட்டுற வீடுகளில் எந்த மாதிரியான சோலார் சிஸ்டம் அமைச்சாங்க அப்படின்னா அவங்களோட இபி பில்லை ஃபுல்லாகவே குறைக்க முடியுங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட நிறைய கஸ்டமர்ஸோட வீடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய வீடாக தான் இருக்கும். ஸோ அதனால் என்னென்னா அவங்களோட கரண்ட் பில்லும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஏன்னா மாதம் பார்த்திங்கன்னா ஒரு அமௌண்ட் இஎம்ஐ மாதிரி இபி பில் கட்டிகிட்ருக்காங்க. அதை குறைக்கிறதுக்கு இந்த சிஸ்டம் ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி சோலார் சிஸ்டம் பார்த்திங்கன்னா ஒரு நாளுக்கு 15 யூனிட் கரண்ட் கொடுக்குது. அரௌண்டு 60 நாளுக்கு 900 யூனிட் சோலார் மூலமாகவே உங்களுக்கு கொடுத்துருது. இது மூலமாக பார்த்திங்கன்னா 1.5 ஹெச்பி மோட்டர் ஆகட்டும், லைட்டுக, ஃபேனு, டிவி, மிக்சி, ஃப்ரிட்ஜு, இன்வெர்டர், வாஷிங் மிஷினு, சிம்னி, ஆரோ வாட்டர் பியூரிஃபையரு, ஓகேங்களா. ஸோ நம்மளோட பிஎல்டிசி ஏசி, ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் ரன் பண்ணலாம், சோலார் மூலமாகவே ரன் பண்ணலாம். இந்த சிஸ்டம் அமைக்கிறதுக்கு இவங்க ஸ்பெண்ட் பண்ண மணி 2.5 லட்ச ரூபா. பட் ஆனால் இது பார்த்திங்கன்னா ஒரு செலவாக தெரியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மாதம் இபி பில்லாக நீங்கள் தரக்கூடிய அந்த அமௌண்ட் எல்லாமே உங்களுக்கு மினிமம் ஒரு 5 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகிரும். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே 20 வருஷத்துக்கு உங்களோட ப்ராஃபிட்டாக இருக்கும். எல்லாமே லூமினஸ் பிராண்டில் பண்ணியிருக்கோம். லூமினஸ் மோனோ பர்க் பேனல் அண்டு லூமினஸ் சோலார் பேட்ரிஸ், லூமினஸ் சோலார் இன்வெர்ட்டர். சோலார் பேனலுக்கு 25 வருஷம் வாரண்ட்டி இருக்குது. ஒவ்வொரு பேட்ரிஸுக்குமே 5 இயர்ஸ் ஃபுல் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி இருக்குது. ஸோ அதனால் பேட்ரிஸ் எப்படியும் உங்களுக்கு 8லேருந்து 10 வருஷம் உங்களோட லைஃப் டைம் வரும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், கிரிட்டுங்கிறது இபியோட கரண்ட்டு, அது அவைலபிள் இருந்தால் க்ரீனில் எரியும். அடுத்து பிவிங்கிறது சோலார் பவர் பேனலு. அண்டு பேட்ரிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளிங்காக எரியிறப்ப உங்களுக்கு பேட்ரி சார்ஜிங் ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம். சோலார் பேனல்லேருந்து டிசி கரண்ட் ஏசி கரண்ட்டாக கன்வெர்ட் ஆகிட்டு இன்வெர்ட்டர் மூலமாக லோடுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அதனால் சோலார் பேனல் லைட்டும் அந்த இன்வெர்ட்டர் லைட் ஆனில் இருக்கும். இதே பார்த்திங்கன்னா நீங்கள் அதிகமாக லோடு தரீங்க, இப்போ எக்ஸாம்பிள் 6 ஆம்புக்கு மேலே அதிகமாக லோடு போகுதுங்கிறப்ப என்ன ஆகுன்னா ஸ்விட்சுங்கிற பட்டன் எரியும். அது எரியறதுனால என்னென்னா பைபாஸ் மோடில் போயிட்டுருக்குன்னு அர்த்தம். புதுசாக வீடு கட்டுறவங்க கூலிங் டைல் போடுறதுக்காக செலவு பண்ணக்கூடிய காசுக்கு ஸோ இந்த மாதிரி சோலார் பவர் சிஸ்டம் மாதிரி போட்டாங்க அப்படின்னா பகல் டைம் ஃபுல்லாகவே ஏசியை சோலார் மூலமாகவே ரன் பண்ணிடலாம். அதனால் வீட்டுக்குள்ளே எப்போவுமே உங்களுக்கு கூலிங் மெயின்டைன் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இதில் மெயின்டெனன்ஸ் காசும் இல்லை, உங்களோட இபி பில்லும் கம்மியாகும்.